वासुदेवाय ओम तत्सत् नारायणं नमस्कृतं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठुकी कृष्णाय वासुदेवाय देवकी नाय च नन्दगोप कुमाराय गोविन्दाय नमो नमः. हरे कृष्णा. யாராவது தமிழ்ல பாகவதம் சாஃப்ட் காப்பி வச்சிருக்கீங்களா? இல்லையா? சரி, ஓகே. அப்போ நான் இங்கிலீஷ் ஷேர் பண்றேன். இன்னைக்கு நம்ம முரளி மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க 6 ரீசன்ஸ் எதனால, அதாவது என்ன கேள்விகள் 6 questions ஸ்போக்கன் ஆர் ஆஸ்ட் பை பரீட்சித் அப்படின்னு. ஸோ அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த சாப்டர், ரைட்? ஸோ நம்ம பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் நான் ஷேர் பண்றேன். ஸோ நம்ம பாத்தீங்கன்னா கேண்டோ 1A கிரியேஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பிகினிங் ஃபர்ஸ்ட் சாப்டர் மொத்தமே என்னன்னா கொஸ்டின்ஸ் பை சேஜஸ். அதாவது சேஜஸ் என்ன யாரு, நம்ம நைமிஷாரண்யா ரிஷிகள் யார்கிட்ட கேக்குறாங்க? நைமிஷாரண்யா சூத கோஸ்வாமி. சூத கோஸ்வாமி யாரோட மகன்? ரோமஹர்ஷர் மகன் மாதாஜி. ரோமஹர்ஷாவோட மகன். பேசிக்கலி சூத கோஸ்வாமி ரோமஹர்ஷாவோட மகனான, அதாவது சூத கோஸ்வாமி இன்னொரு பேர் என்னன்னு தெரியுமா? உக்ரஸ்ரவா. சோ உக்ரஸ்ரவா அலைஸ் சூத கோஸ்வாமி சன் ஆஃப் ரோமஹர்ஷா இந்த கேள்வி கேக்குறாங்க. இப்ப நார்மலா நம்ம சொன்னோம்னா பதில்லதான் சந்தோஷம். ஆனா ஃபார் அ சேஞ்ச் இவருக்கு கேள்வியிலேயே சந்தோஷம் இருக்கு. ஏன் கேள்வியில சந்தோஷம் இருக்கு அப்படின்னா, அந்த கேள்வியில சந்தோஷம் இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, அந்த கேள்விகள் ஒண்ணு கிருஷ்ணரை பத்தி, இல்ல கிருஷ்ணரை இதர் அந்த இனிஷியேஷன், அதாவது ஸ்டார்ட் பண்றது கிருஷ்ணரோடையோ, இல்ல எண்டிங் கிருஷ்ணரோடையோ, இல்ல அந்த ப்ராசஸ் கிருஷ்ணரோடையோ ஆகும். இப்போ ஏன் இது நான் கொஞ்சம் மியூட் போடுறேன். ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய விஷயங்கள் கிருஷ்ணரை சார்ந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துப்போம். இந்த பர்டிகுலர் இது ஸ்பெஷலி ஸ்ரீமத் பாகவதம் ஓவரால் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை டைரக்டா பேசணும்னு இல்ல, பட் இன்டைரக்டா பேசினாலும் அது கிரேட், ரைட்? ஏன்னா இல்லைன்னா அதை பத்தி சொல்ல மாட்டாங்க. தர்ம புரோஜித கைத்தவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே கிரும்யாபரேரீஸ்வரா சாத்யோ ஹிருதாய வருதயத்ர கிருதிவி சுஷ்ரூஷுபிஸ்தச்சனாத். அப்படின்னா என்ன? அவ்வளவு அந்த தர்ம அர்த்த காம மோட்சம் எல்லாம் வேஸ்ட், தூக்கி போட்டு டைரக்டா பக்திக்கு வாங்க அப்படின்னு கண்டினியூ ஆறதுதான் ஸ்ரீமத் பாகவத். என்ன மாதாஜி கண்டினியூ ஆறதுன்னு எடுத்தவொடனே சொல்றீங்களே, ஸ்டார்ட் பண்ணாதானே கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. சோ பேசிக்லி எண்ட் பண்ணதை கண்டினியூ ஆகும். எண்ட் பண்ணா எப்படி கண்டினியூ ஆகணும் அதுவும் நீங்க கேட்பீங்க. எண்ட் கிருஷ்ணர் பகவத்கீதாவோட லாஸ்ட் ஸ்லோகா அப்படின்னா என்ன? நீங்க சொல்றது 18.78 ஆனீங்க. இல்ல, நான் சொல்றது 18.66ல சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் பிரஜா அகம் துவாம் சர்வ பாபேவியோ மோக்ஷா இக்ஷாமி மாசுச்சக. எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வான்னு சொல்றாரு கிருஷ்ணர். ஸ்ரீமத் பாகவதம் டெக்னிக்கலி ஆஃப்டர் த ஃபர்ஸ்ட் ஸ்லோகா விச் இஸ் காயத்ரி மந்த்ரா, அதுக்கு அப்புறம் சொல்றது என்னன்னா, இது எல்லாமே புரோக்தவ தர்மம், இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, கிருஷ்ணரை பண்றதா ஸ்ட்ரெயிட்டா சப்ஜெக்ட் மேட்டருக்கு வருது. இப்போ அப்படி இருக்கிறச்சே அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 6 கேள்விகள் கேக்குறாங்க, ரைட்? யார்கிட்ட கேக்குறாங்க? பௌர்ணிக முனிவர் சூத கோஸ்வாமி. சோ அதனால அந்த கேள்விகளே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டுதான் இந்த சாப்டரே ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆயிட்டு இந்த சாப்டரோட பேர் டிவினிட்டி அண்ட் டிவைன் சர்வீஸ் அப்படின்னு. சோ ரெண்டுமே டிவினிட்டி அன்றது கிருஷ்ணரை, டிவைன் சர்வீஸ் ஏன்னா கிருஷ்ணரை பத்தியோ இல்ல கிருஷ்ணர் ரிலேட்டடா இருந்த எதுவா இருந்தாலும் அது சர்வீஸ் டிவைனா தான் இருக்கும். ஏன்னா கிருஷ்ணரே டிவைன், ரைட்? சோ அந்த ஸ்டோரியில இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போற ஸ்லோகங்கள். சோ ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகாஸ் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டுமே கிருஷ்ணரை பற்றி கனெக்ட் ஆகுறது அப்படின்றத பார்க்கணும். தமிழ்ல மணிமேகலை மாதாஜி நீங்க வச்சிருக்கீங்களா? யாராவது தமிழ்ல வச்சிருக்கீங்க? தமிழ் புக்கு தானே மாதாஜி? சாஃப்ட் காப்பி வச்சிருக்கீங்களா? இல்ல மாதாஜி, எங்களோட சாஃப்ட் காப்பி இல்ல மாதாஜி. இல்லையா? சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா? சோ இங்கிலீஷ் தான் நான் ஷேர் பண்றேன். ஒரு செகண்ட்.
ஓகே, இப்போ நான் சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணலாம். வியாச உவாச்சா व्यासौवाच இதி சம்பிரஷ்ன சம்புஷ்டோ संप्रश्न संपृष्टो விப்ராணாம் ரௌமஹர்ஷணிः विप्राणहर्षिणी பிரதி प्रतिपूजा वचस्तेषाम् प्रतिपूजा प्रवक्तुम् उपचक्रमे. சக்கரமே. இப்ப சுத்ததேவ் சுவாமி, அதாவது ரோமஹர்ஷாது ஓட மகன், அதான் சொல்றாங்க. அவங்க கேள்விய ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் இப்ப ஆன்சர் பண்ண போறாங்க. அந்த 6 கேள்விகளுக்கு ஒண்ணு பின்னாடி ஒண்ணு சொல்றாங்க. சோ என்ன ஆன்சர்ன்றதுக்கு முன்னாடி என்ன கேள்விகள்ன்றது யாருக்காவது ஞாபகம் இருக்கும்? எல்லாரும் ஒரு ஆன்சர்ஸ், ஒரு கேள்வி சொல்லுங்க. சோ எல்லாருமே கவர் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உலக Correct. மக்களின் நன்மைக்காக என்ன சொல்லியிருக்காரு? எஸ், அல்டிமேட் பெனிஃபிட் ஃபார் த ஹியூமன், ரைட்? அவர் என்ன சொல்லியிருக்காரு? நன்மைக்கோசரம். இது ஒண்ணு. நெக்ஸ்ட், எல்லா வேதங்களின் சாராம்சம் எது? வெரி நைஸ். வேதங்களின் சாரம் என்ன? ரைட், சப்ஸ்டன்ஸ் ஆஃப் ஆல் வேதாஸ், சமன் போவனம் ஆஃப் ஆல் வேதாஸ். சோ வேதங்களின் சாரம் என்ன? மூணாவது, ஹரே கிருஷ்ணா. எந்த காரணத்துக்காக கிருஷ்ணர் பிறந்தார்? தேவதை தேவகியும் வாசுதேவ். தேவகிக்கு. Yes. எதுக்கு கிருஷ்ணர் தேவகி வசுதேவருக்கு பிறக்கிறார்? வாட் இஸ் மெயின் Correct. ரீசன் ஃபார் தட்? வெரி நைஸ். ஃபோர்த், நாலாவது, பகவான் கிருஷ்ணரின் திருவிளையாடு லீலைகள். எக்ஸாக்ட்லி. சோ கிருஷ்ணாவின் லீலை பத்தி பேசுறாங்க. அப்புறம் 4வது குணாவதாரங்களை பற்றி சொல்றது. பேசிக்லி எஸ், குணாவதாரம். சோ பேசிக்லி லீலாவதார், குணாவதாரம் ரெண்டுமே கவர் ஆகுது. நெக்ஸ்ட், கடைசியில லீலா, ரைட்? ஃபைனலா பகவான் சொந்த இடத்துக்கு போனதுக்கு அந்த வேதங்கள்லாம் எங்க போனது? வெரி பியூட்டிஃபுல். கிருஷ்ணர் கிருஷ்ணா சேதாமோ பகதே தர்ம ஞான தீவீசாஹ கலோ நஷ்டம் திருஷ்டாமேவ புராணார்த்தோதித. கிருஷ்ணா போயிட்டார், நம்ம சொல்ற ஸ்டாண்டர்ட் போகலாம். அவர் போயிட்டாருப்பா. அர்ஜுனர் பக்கத்துல இருந்து சொன்னாரு, நான் என்ன பண்றதுன்றதுக்கோசம் தான் நம்ம இப்போ ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதம் இஸ் த லிட்டரரி இன்கார்னேஷன் ஆஃப் த காட். லிட்டரரி புத்தக இதுன்னு. சவுண்ட் இன்கார்னேஷன் அப்ப எது? பகவான் சொன்னது மட்டும். அதான், அது எது? எந்த புத்தகம்? லிட்டரரி இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட்னா புத்தக வடிவத்தில் வந்தவர் கிருஷ்ணர். ஸ்ரீமத் பாகவத் பண்றாங்க. அப்போ பாட்டு வடிவத்தில் வந்தது யாரு? அது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுன். பகவத்கீதை. பகவான் கிருஷ்ணர் அதுதான் சொன்னது மாதாஜி. பட் எந்த ஃபார்ம்னா பகவத்கீதை. சவுண்ட் இன்கார்னேஷன் பகவத்கீதை, புக் இன்கார்னேஷன் ஸ்ரீமத் பாகவதம். சரியா? இப்போ 2வது ஸ்லோகத்துக்கு போலாம். சுத உவாச்சா யம் பிரவச்சந்தமனுபேதமபேத கிருத்யம் த்வைபாயனோ விரஹா காதரா ஆஜுஹாவா புத்ரேதி தன்மய தாய தரோவோ பினேது தம் சர்வபூதா ஹிருதயம் முனிம் ஆனதோஸ்மி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பாடுறோமா இல்ல யாராவது ஒருத்தர் பாடுறீங்களா? எப்படி? சூத உவாச்ச யம் பிரவ்ரஜந்தமனுபேதம் அபேத கிருத்யம் த்வைபாயனோ விரஹ காதராஜுஹாவ புத்ரேதி தன்மயதயா தரவோபினேது தம் சர்வபூத ஹிருதயம் முனியானதோஸ்மி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமிழ்ல புக் இருந்தா படிங்க, டிரான்ஸ்லேஷன். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீர சூத கோஸ்வாமி கூறினார், ஒவ்வொருடைய இதயத்திற்குள்ளும் புகக்கூடியவரான அந்த மாமுனிவரிடம் சுகதேவ கோஸ்வாமி, எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். உயர்ந்த வகுப்பினரால் அனுஷ்டிக்கப்படுவதான பூணூல் அணியும் சீர்திருத்த சடங்கை மேற்கொள்ளாமல் துறவு வாழ்வை சந்நியாசம் ஏற்பதற்காக வீட்டை விட்டு அவர் வெளியேறிய போது அவரது தந்தையான வியாசதேவர்
அவருடைய பிரிவுக்கு அஞ்சி மகனே என்று கதறினார். உண்மையில் அதே போன்ற பிரிவு உணர்ச்சிகளில் லயித்து போன மரங்கள் மட்டுமே துயரத்தில் ஆழ்ந்த தந்தைக்கு மறுமொழியாக எதிரொலித்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கதை. ஓகே, என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. சுகதேவ் கோஸ்வாமி, ரைட்? இவர் யாருக்கு பிறக்கிறாருன்னா வியாசதேவ்க்கு. சோ இப்போ வியாசதேவுக்கு பிறக்கச்சே சுகதேவ் கோஸ்வாமி ஒரிஜினலி யாரு அப்படின்னு பார்க்கணும். சுகதேவ் கோஸ்வாமி வந்து ஒரிஜினலி பேரட், ரைட்? கிளி. சோ ராதாராணியோட கிளி. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப எதுவா இருந்தாலும் பனிஷ்மெண்ட்னா பூலோகம் நான் சொல்லியிருக்கேன். சுகதேவ் கோஸ்வாமியும் ஒரு சின்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு கூட சொல்லலாம். பட் மெயினா இது வந்து லீலையோட விஷயம் தான். அதாவது ஜென்ரலா பிருந்தா தேவி தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்களாம் ராதா ராணிக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த இடம் அப்படின்னு. சுகதேவ் கோஸ்வாமி ஆர்வத்துல செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி என்ன போறாரு, சிவலோகத்துக்கு போறாரு, கைலாசத்துக்கு. கைலாசத்துல வந்து என்னன்னா, சிவன் வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க அவரோட மனைவி கிட்ட. அவர் மனைவி கிட்ட கதை சொல்றச்சு மனைவி தூங்கிடுறாங்க. இப்போ கிளிக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அப்படின்னு எது வேணா சொல்லும். லைக் கிளி வந்து நம்ம இமிட்டேட்டிங் கிளி. இது வேற நினைச்சு பாருங்க, கிருஷ்ண ராதாராணியோட கிளியா இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஓ ஓ ஓ அப்படின்னு இவர் சொல்றச்சு கொட்டிடுச்சு. சிவனும் மொத்த கதையும் சொல்லிட்டாரு, கிருஷ்ணரை பத்தின கதை எல்லாம், பாகவத கதை எல்லாமே சொன்னார். சுகா உட்காந்து எல்லாம் கேட்டுச்சு. கேட்டுட்டு பார்த்தா மனைவி தூங்கிட்டு இருக்காங்க, சுகா கொட்டுறது. சிவாக்கு சமக்கும் வந்து அவர் துரத்துறாரு, சாபமும் குடிக்கிறாரு. அச்சச்சோ மாட்டிக்க போறமேன்னு ஓடி வராது சுகதேவ் கோஸ்வாமி. அதாவது பட்சி, பேர்டு, ஓகே, ஃபார்ம்ல இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா, வியாசரோட மனைவி தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கச்சே அதான் குறைக்க போன இப்படி பண்ணுவோம் எதுக்கு அப்படின்னா, தூக்கத்தை எழுப்பத்துக்கல, சுகா எங்கேயாவது பூந்துடுவாருன்னு. ஆனா அப்படி சுகா பூந்தா ரொம்ப நம்மளுக்கு புண்ணியம் வச்சுக்கோங்க. ஆனா நம்ம அவ்வளவு புண்ணியம் பண்ணல சுகா எல்லாம் வரத்துக்கு. சோ சுகதேவ் நேரா வந்து உள்ள போயிட்டாரு. உள்ள போன சுகா அச்சச்சோ நான் வந்து ஏன் உள்ள போனேன் தெரியாம பௌதிக உலகத்துல வந்துட்டேனே அப்படின்னு பயப்படுறாரு. இப்படி அலறி வெளியே வரமாட்டேன்னு அவர் வயிறுக்குள்ளேயே 16 வருஷம் உட்காந்துருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியல, அங்கேயே உட்காந்து பிளேஸ்ல உட்காந்துட்டாரா. அப்போ கிருஷ்ணர் வராரு. அதாவது வியாசரே கிருஷ்ணரோட இன்கார்டினேஷன், ரைட்? அவரோட அவதாரம். ஆனா கிருஷ்ணர் வந்து கேரண்டி கொடுக்குறாரு, கேரண்டர் மாதிரி. நீ வந்து வரி பண்ணிக்காத, வெளில வந்தாலும் இந்த மாயா சக்தி உன்னை ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு. அது சொன்ன அப்புறம் தான் அவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வெளில வர்றாரு. வெளில வர்றாரு, ஏதாவது பண்ணலாமா? இப்ப பிறந்தாலே நம்ம வந்து சொல்லுவோம் புண்ணியா வச்சனம் எல்லாம் நிறைய பண்ணுவோம். எங்க இருந்தார் அவரு? அதாவது அந்த சேக்ரெட் பூநூல் உபநயனம் சொல்லுவோம் இல்ல, அதெல்லாம் வாங்குறது கூட அவர் இல்ல. நேரா பிறந்த உடனே அவருக்கு அதே வயசு, குடுகுடுன்னு ஓடிட்டார். வியாசர் மகனே மகனே அப்படின்னு பின்னாடி துரத்துறாரு. துரத்திட்டு போயிட்டு பார்த்தா என்னன்னா, மரங்கள் பின்னாடி போறாரு. என்னதான் இருந்தாலும் அவங்களோட பையன் இல்லையா அவரு, அவரோட ஆசையில அவர் துரத்துறாரு. அப்போ வந்து பெண்கள் எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றது இப்ப சுகாவும் ரொம்ப யங் டீனேஜர், பெண்களும் யங் டீனேஜர்ஸ். அவங்க பாட்டுக்கு குளிச்சிட்டு இருக்காங்க. சுகதேவ் கோஸ்வாமி போனா சட்டையே பண்ணல. வியாசர் வந்த உடனே அவங்க வந்து அவங்க உடைய வந்து எடுத்து போத்திக்கிறாங்க அது இதுன்னு. இப்போ வந்து வியாசர் வந்து கூப்பிடுறதுல வந்து அந்த மரங்கள் எல்லாம் திரும்பி பாக்குதா, அதெல்லாம் எக்கோ பண்றதா. சுகாக்கு எங்க கேட்கறது? அவரு வந்து ஒரே அச்சச்சோ மாட்டிக்க போறோமே எங்க நம்மலாம் ஓடுறாரு அவர் தலைக்கால் தெரியாம. அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை பியூரிபிகேஷன், ஆனாலும் இது நடக்குது. இப்போ வியாசர் ஒரு கேள்வி கேட்பார், அப்பா நான் வரேனே, நான் வந்தா ஏன் வந்து நீ இந்த மாதிரி ஒண்ணுமே, ஏன்னா நான் வியாசரும் உங்களுக்கு தெரியும் இன்கார்னேஷன்ன்றதை விட அவர் ரொம்ப பியூரிஃபைட் சோல். ஏன் நீங்க முடிக்கல உங்க உடைய? என் பையன் போனா வந்து அப்படி, அதாவது நான் வந்தா எல்லாரும் நீங்க துணியை எடுத்து மூடுறீங்க, என் பையன் வாலிபன், நானாவது முதல்வன், வயதானவன், முதுமையான ரீச்ல இருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க? அவன் சின்ன பையன், அவன் கிட்டதானே மூடணும்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்களும் நார்மல் பெண்கள் இல்ல, ரொம்ப தெய்வீக பெண்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுகா வந்து ஒரு குழந்தை மாதிரி. இப்போ ஒரு குழந்தை இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது பையனோ பொண்ணோ, ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே நம்ம மாத்துவோம். ஏன்னா அவங்க மைண்ட் வந்து ஃபுல்லி இன்னோசென்ட். சுகதேவ் வந்து அவ்வளோ இன்னசென்ட் அப்படின்னு. அப்படி இருக்கிற சுகதேவ் ஓட பியூரிட்டியே இங்க குறிக்கிறது.
அதனால வந்து பார்த்தா வியாசர் வந்து கிராஸ்த ஆசிரமத்துல இருக்காரு. அதுதான் அவன் மகனே மகனேன்னு சொல்றான். அந்த மரங்களுக்கும் அந்த வாத்சல்ய பாவம் ரொம்ப மனசு கஷ்டத்துல அவங்களும் மகனே மகனே எக்கோ பண்றாங்க. ஆனா சுகதேவ் கோஸ்வாமிக்கு எதுவுமே கேட்கல. ஆனா இந்த பெண்களுக்கு தெரியுது அவர் எதுவுமே பார்க்கல. ஆனா வியாசரும் நம்ம சொல்ற மாதிரி டீசென்ட் மென்னா இருக்கலாம். ஆனா அவர் வந்து கிரகஸ்த ஆசிரமத்துல இருக்கிறதால பெண்களும் வெக்கப்பட்டு கவர் பண்ணிக்கிறாங்க. அவ்வளவு எக்ஸால்டட் ஆனவர் தான் சுகதேவ் கோஸ்வாமி. சுகா பேரட் ஆன சுகதேவ் கோஸ்வாமி சாக்ஷாத் பாட்டு வடிவத்தில் தான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாரு. அதுதான் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் சாங்ஸ் அப்படின்னு சுத கோஸ்வாமி குளோரிஃபை பண்றாரு. அது ஸ்ரீமத் பாகவதம் அவர் வாயிலிருந்து வர்றது எப்படின்னா பழுத்த பழம் சாப்பிடுற மாதிரி இருக்கும். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோலயே 3வது ஸ்லோகா நிகம கல்பதரோ கலிதம் பரம் சுகமுகா அமிர்தம் திரவ சம்யுதம் பிபப பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ புவிகா புவி பாவகாக. ஹரே கிருஷ்ணா அப்படின்னு பார்த்தோம். ரைட். சோ இப்போ மேலும் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்றத கேக்குறாரு. இப்போ வந்து ஏன் அப்படின்றதுக்கு இப்போ நான் உங்களுக்கு சமரி ஸ்லோட்டா சொல்லிட்டேன். இப்போ ஸ்கிரீன் உங்களுக்கு தேவையில்லை. உங்ககிட்ட புக் இருக்கு, படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. சோ நான் வந்து மறுபடியும் சமரி ஷார்ட்டா இது சொல்றேன். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா வர்ண ஆசிரமம் அப்படின்றது வந்து வர்ணங்கள் என்ன வர்ணங்கிறது இது சமூக பிரிவுகள் மாதாஜி. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். ஹரே கிருஷ்ணா. ரைட். வர்ணங்கள் அந்த 4 ரைட். அண்ட் ஆசிரமங்கள் ஆசிரமங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு இது மாதாஜி. பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சன்னியாசம். ஹரே வெரி கிருஷ்ணா. நைஸ். இந்த ஆசிரமத்துல இருக்கிற ஒருத்தருமே உபநயனம் பண்ணும். மாதாஜி அது வெறும் பிராமின்ஸ் தான் மாதாஜி, நீங்க தப்பா சொல்றீங்க. இல்ல, எக்ஸப்ட் சூத்ரா 3 பேருமே பண்ணிட்டு இருந்தாங்க. ரைட். எப்படி இருந்தாலும் இவருக்கு சந்தேகமே இல்லை. இந்த த்ரெட்ன்றது என்னன்னா ஸ்பெஷலி பிராமணர்கள் வந்து கண்டிப்பா போட்டே ஆகணும். ஏன்னா நான் வந்து வேதங்களை படிக்கிறதுக்கு ஒரு ஆச்சாரியா கிட்ட இருந்து, அதாவது பானிஃபைட் மாஸ்டர் கிட்ட இருந்து நான் வந்து அணுக போறேன், நான் ஒத்துக்கிறேன், ஆச்சாரியாவை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றது எல்லாம் சேர்த்து பியூரிபிகேஷன் செரிமனி. ரைட். அப்படின்றது யாருக்கு இது முக்கியம். ஆனா இது எதுக்கோசரம் பண்றாங்க? வேதம் ஃபர்ஸ்ட் வந்து பிறந்தா விப்ரா, வேதங்கள் படிக்கிறவர் வந்து வந்து என்ன ஆகுது, அவர் வந்து ஒரு லெவல்ல பியூரிஃபை ஆவாங்க. ரைட். பிறந்த உடனே அவர் வந்து அப்படியே வைஷ்ணவா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பிறந்து வேதங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிராமணர்கள் வேதங்கள் படிச்சு விப்ரா ஆயிட்டு, சோ பேசிக்கலி ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் பிறந்தா விப்ரா, அதுக்கப்புறம் வேதங்கள் படிச்சா பிராமண, அதுவும் கிருஷ்ணரை பத்தின வேதங்களை படிச்சா வைஷ்ணவா அப்படின்னு ஆறாங்க. அதுதான் ஹையஸ்ட் பியூரிபிகேஷன். இவர் ஆல்ரெடி வைஷ்ணவாவா இருக்காரு இந்த ஹைட்ல. வை வில் he degrade himself? ஆல்ரெடி இப்போ கிளாஸ் 12ல இருந்து நீங்க சொல்வீங்க டபுள் ப்ரொமோஷன் ஒருத்தங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்க என்ன சொல்வீங்க? அவர் பிரபு அவர் வந்து 9th ஸ்டாண்டர்டே படிக்கல, 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்காரு, திரும்ப வந்து 9th ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்லுங்கன்னா மத்தடி நீங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. டபுள் ப்ரொமோஷன் என்னன்னா அவ்வளவு பியூர், அவர் அவ்வளவு இன்டெலிஜென்ட், அதனால அவங்களே கொடுத்துருக்காங்கன்னு. அதே மாதிரி இவர் டபுள் ப்ரொமோஷன்ல வைஷ்ணவாவே பிறந்திருக்காரு. அதனால இதெல்லாம் அவருக்கு சம்மந்தம் இல்லை. அதனால குடுகுடுன்னு ஓடிடுறாரு. இப்போ என்ன அப்படின்னா இப்போ வந்து துஜா அப்படின்னு சொல்றது வந்து செகண்ட் டைம் பார்ன். இப்போ நம்ம எல்லாம் சிங்கிள் பார்ன் அம்மா கிட்ட இருந்து, முட்டை எல்லாம் டபுள் டைம் பார்ன், முட்டையா வருது அதுக்கப்புறம் குழந்தையா, அதுக்கும் துஜான்னு சொல்ற பேர் சொல்லுவோம். இவங்க வந்து என்னன்னா அந்த சேக்ரெட் த்ரெட், அந்த பூநூல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உபநயனம் மூலமா ஒத்துக்கிறது தான் கரெக்ட். இப்போ வந்து அப்படி படித்த ஒரு துஜா, வேதங்கள் புரிஞ்சவங்க, நல்லா வேதங்கள் புரிஞ்சா அவன் விப்ரா ஆறான். சோ பேசிக்கலி நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பிராமணரா இருக்காரு, பிறவினால பிராமணரானா டெக்னிக்கலி இல்ல, வேதங்கள் படிச்சா விப்ரா ஆறாரு. ரைட். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வைஷ்ணவா ஆவாரு. சோ நம்ம பிராமணர்ன்ற வேர்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். படிச்சறிந்தவர் விப்ரா, ஸ்பிரிச்சுவலி கிருஷ்ணரை அறிந்தவர் வைஷ்ணவா அப்படின்னு. இதுதான் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டேட்டஸ் ஆஃப் பிராமணா. அப்போ கிராஜுவேட் என்னன்னா விப்ரா. சோ பிராமணா, விப்ரா, வைஷ்ணவா. இப்போ பிராமணரா பிறந்தாலே சர்டன் திங்ஸ் நடக்கணும். இப்ப வந்து நிறைய இப்ப எங்க அண்ணா எல்லாம் சொல்லுவாரு, ஏய் அவன் பிராமின் தெரியுமா, அவன் வந்து நல்லா சிக்கன் சாப்பிடுவான், அந்த பூணுல எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவான்ன்றது காரணம் என்ன? ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை ஏத்துக்காது. நம்ம வந்து எதுவுமே வந்து ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் பண்ணணும், இல்லைன்னா ரிச்சுவல் ஆயிடும் அப்படின்வாங்க. ஏன்னா இஃப் தெர் இஸ் நோ ஸ்பிரிட் இந்த ரிச்சுவல் தென் தெர் இஸ் நோ வேல்யூ. ஏன்னா ஸ்பிரிட்னா அந்த கிருஷ்ணரை சொல்றாங்க, கனெக்ட் பண்ணாம நம்ம பண்ணா அது வெறும் புத்தக படிப்பாகும் அப்படின்னு. சோ சுகதேவ் கோஸ்வாமி வந்து பிகினிங்ல இருந்தே வைஷ்ணவா. ரைட். இப்போ அவருக்கு வந்து இந்த வர்ண ஆசிரமம் தர்மப்படி, வர்ண ஆசிரமம் எப்படின்னா
வர்ணங்கள் நம்ம சொன்ன மாதிரி பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா, எக்ஸப்ட் சூத்ரா எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கோசரம் வர்ணாசிரமங்கள்னா ஒரு பாம்பழம் பழுக்கணும்ன்ற மாதிரி ஒரு வேதம் வந்து படிச்சு ஒருத்தன் வந்து புனிதமா பழுக்கணும். அதனாலதான் ரைட். சோ வைஷ்ணவாவா ஆன ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டின்றவர் உத்தமாதிகாரி. உத்தமாதிகாரி வந்து ஆல்ரெடி ஒரு பிராமணா. இப்ப வந்து நான் 100 ரூபாய் என்கிட்ட இருக்குன்னா, மாதாஜி உங்ககிட்ட 5 ரூபாய் இருக்கனா? இருக்கு பிரபு. 2 ரூபாய் இருக்கு பிரபு. மாதாஜி நீங்க சொல்லவே இல்லையா மாதாஜி? என்ன சொல்லுங்க பிரபு, நான் தான் இப்ப சொன்னேனே என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வைஷ்ணவா அண்ட் இங்க இருக்கிற எல்லாருமே வைஷ்ணவர்கள். மாதாஜி அப்படியானா ஆமா. இப்போ வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கலாம். நம்ம உத்தம அதிகாரி ஆகணும்ன்ற ஆசை மனசுல இருக்கு. அட்லீஸ்ட் மத்தியமா அதிகாரி ஆகலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு. இப்போ கனிஷ்ட அதிகாரியா இருக்கும். பட் வி ஆர் ஆல் வைஷ்ணவாஸ், ரைட்? உத்தம அதிகாரியான சுத்த கோஸ்வாமி ஆல்ரெடி ஒரு வைஷ்ணவா தான். அவர் வந்து எப்படி பிறந்தாரு, எப்படி பூர்வ ஜென்மத்துல இருந்தாருன்றதெல்லாம் தேவையில்லை. ஆனா அவர் ஒரு வைஷ்ணவன். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப கிளியரா சொல்றாரு. எப்படின்னா ஹரிதாஸ் தாக்கூர் என்றவரை வந்து என்னன்னா ஆச்சாரியான்னு சொல்றாரு. ஹரிநாம் அவர் வந்து என்ன நாம ஆச்சாரியான்ற பேரே அவர் கொடுத்தாரு. ஏன்னா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து இன்ஃபேக்ட் ஏன்னா விடுங்க, அவர் ஏன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் வந்து முகமதின் ஃபேமிலி, அதாவது ஒரு முசல்மான் ஃபேமிலியில பிறந்தும் அவரை வந்து கிளாசிபிகேஷன் சூத்ராவா கிளாசிஃபை பண்ணாம அவர் ஆச்சாரியான்ற சிச்சுவேஷனும் பொசிஷனும் கொடுக்குறாரு. சோ பேசிக்கலி பிறப்பால் இல்லை பிராமணர், அவர் செய்யும் செயலால் அப்படின்வாங்க ஜென்ரலாவே. சோ ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா சுகதேவ் கோஸ்வாமி வந்து பிறந்ததே வைஷ்ணவாவ. அதனால பிராமணிசம் அதுக்குள்ள இருக்கு. நான் சொன்ன மாதிரி 100 ரூபாய் இருக்குன்னா அதுக்குள்ளேயே 5 ரூபாயும் இருக்கு அப்படின்னு. அதனால வந்து அவருக்கு வந்து இந்த எந்த சம்ஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு தேவையில்லை. இப்போ நிறைய லோ கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. லோ கிளாஸ்னா பிறக்கிறது, பிறப்பு வேற மாதிரி பிறக்கிறது, வேற குலத்தில் பிறக்கிறது. கிராத்தா, ஹூனா, ஆதரா, புலினா, புல்கஷா, ஆபிரா, சுபா, யவ்வனா, காஷா, இங்க எல்லாம் வந்து இந்த வைஷ்ணவர்கள் கருணைனால நம்ம அவங்க டெலிவர் ஆறாங்க. யாரெல்லாம் இந்த கேட்டகரி எல்லாம் நீங்க பாக்கலாம், கிரீஸ் அந்த சைடெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜியோகிராபில இங்க எல்லாம் கவர் ஆகும். அது வந்து மேல ஸ்ரீமத் பாகவதத்திலேயே கொடுத்துருப்பாங்க. சுகதேவ் கோஸ்வாமி வந்து சுத்த கோஸ்வாமியோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து அந்த மரியாதை, அதாவது ரெஸ்பெக்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாரு, சுகதேவ் கோஸ்வாமிக்கு கொடுக்குறாரு. இப்ப வந்து நீங்க வந்து நினைப்பீங்க இன்னொரு கதையும் ஸ்பிளிட் ஆகும். ஒரு 2 மினிட்ஸ்ல சொல்றேன், உங்களுக்கு புரியும். ஹரே கிருஷ்ணா. சுகதேவ் கோஸ்வாமி எக்ஸால்டட் டிவோட்டின்றதுல சந்தேகமே இல்லை, ரைட்? ஏன்னா அது வந்து ராதாராணியோட பேரட். அதனால அவர் வந்து 16 வருடம் கர்ப்பத்துல இருந்து கிருஷ்ணர்கிட்டயே வரம் பெற்றாரு, உன்னை மாயா தீண்டவே தீண்டாது. அது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ சுகதேவ் கோஸ்வாமி வந்து எப்படி நைமிஷாரண்யா ரிஷிகளுக்கு சொல்றாரு? ஏன்னா பாகவதம்ன்றது கதைக்குள் கதை, பிக்சர் இன் பிக்சர் வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஸ்டோரினா சுத கோஸ்வாமி நைமிஷாரண்யா ரிஷிகளுக்கு சொல்ல போறாரு, ரைட்? ஏன் அவங்க பண்றாங்கன்னா அவங்க 1000 வருடம் யக்னம் பண்றாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நல்ல புத்தியில அவர் பண்றாரு. அப்படின்னா அவங்களே எவ்வளவு பயங்கரமான பிராமணர்களா இருக்காங்க, அவங்க எவ்வளவு தடவை ஸ்ரீமத் பாகவதம் படிச்சிருப்பாங்க. அவங்கள்கிட்ட அவர் கதை சொல்றாரு. ஏன் அவர் வந்து அப்போ சிஷ்யா ஆஃப் சுகதேவ் கோஸ்வாமி அப்படின்றாங்க. சுத கோஸ்வாமியோட பேக்ரவுண்ட் என்ன நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். சுத கோஸ்வாமி யாருன்னா ரோமஹர்ஷா என்ற ரிஷியோட புதல்வன் பையன். மிக்ஸ்டு காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஃபேமிலி அதை எடுத்தோம்னா அதுல வந்து மிக்ஸ் ஆறதுல வந்து இவர் வந்து பியோர் பிராமணர் இல்ல, எங்கேயோ கிராஸ் ஃபேமிலியா இருக்கு வச்சுக்கோங்களேன். அந்த டீட்டெயில் நான் இப்போ அதை எடுக்கல. பட் அதை எடுத்தாலும் அவருக்கு வந்து பாகவதம் எத்தனையோ பேர் இருந்தாங்க சுகதேவ் கோஸ்வாமியோட இதுல. ஆனா ஏன் சுகதேவ செலக்ட் பண்ணார்? சுகதேவ் கோஸ்வாமி எப்படி அவர்தான் ஸ்பீக்கர் அப்படின்னு ஆச்சுன்னா, சுகதேவ் நம்ம ஆச்சாரியார்கள் சொல்லியிருக்காங்க, சுகதேவ் கோஸ்வாமியே எதையும் பார்க்காத யாரையும் பார்க்காத அவர் பரீட்சித்த அப்புறம் அவர் கண்ணு வந்து சுதாவை பார்த்தார். சோ இட்ஸ் இன்ஃபார்மலி அவர் வந்து இனிஷியேட் ஆயிட்டாரு அவர் மூலமா. அது ஒண்டி இல்லாம ஆதி குருவான பலராம், சாக்ஷாத் பலராம் மூலமா இனிஷியேட் ஆனவர் தான் சுத கோஸ்வாமி. எப்படின்னா எல்லாரும் இருக்கும் அந்த சபையில் துவாபர யுகத்தில் ரோமஹர்ஷா என்றவருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஆயுஷ். என்ன ஆயுஷ்னா
உடம்பு ஃபுல்லா அவருக்கு முடி, அந்த முடி வீற வரைக்கும் அவருக்கு ஆயுசு இருக்கும். அப்ப நினைச்சு பாருங்க, பிரம்மாவை விட அவருக்கு ஆயுசு. ஆனா அவரும் ரொம்ப பிரில்லியன்ட். எப்படின்னா அவர் வந்து வெறும் ஒரு கொடை தான் வச்சிருப்பாரு. அவ்வளவு ஆயுசு இருக்கவே அவர் சொல்வாராம், வீடு கட்டலாம் அப்படி இப்படின்னு. யாராவது மேல் உலகத்துல பிளான் போட்டா சொல்லுவாராம், டைம் ரொம்ப சின்னதுப்பா, எனக்கு வேண்டாம், வெயில்ல இருந்து கொடை போறோம், டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி சொல்றாருன்னா அப்போ நம்ம எந்த லெவலுக்கு திங்க் பண்ணணும்னு நீங்க நம்ம எல்லாம் நினைச்சுக்கணும். ரைட்? நீங்களும் நினைங்க, நானும் நினைக்கிறேன், நம்ம எல்லாம் நினைக்கலாம். அப்படி இருக்கிற ரோமஹர்ஷா ரிஷி என்ன பண்றாருன்னா, வியாசரோட சிஷ்யாதான். அவர் வந்து என்னன்னா, பலராம் ஆதி குருவான பலராம்க்கு மரியாதை கொடுக்காம அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதனால ஒரு புல்லு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, புல்லும் ஆயுதம் அப்படின்னு, அதே மாதிரி அந்த புல்லை வச்சு டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டார் பலராம். அங்க இருந்து அவங்க எல்லாம், அச்சச்சோ ரோமஹர்ஷா காலி ஆயிட்டாருன்னா அப்ப நாங்க என்ன பண்ணுவோம், வேதங்கள் எப்படி கத்துப்போம், எங்களுக்கு யாரு குரு அப்படின்னா, அந்த பாக்கியம் அந்த இது எல்லாமே சுத கோஸ்வாமிக்கு அவர் கொடுக்குறாரு பிளெஸிங்ஸா. சுத கோஸ்வாமிக்கு கொடுத்துட்டாரா அப்படின்னா இது ஒன்றும் டிரான்ஸ்பார்மேஷன் எல்லாம் இல்ல, அவருக்கு ஃபுல்லா ஞானம் வருது, எல்லாமும் கற்றடிக்கிறாரு. அந்த வேதங்களும் 4 பிரிவா இருந்த அந்த சாம வேதா, ரிக் வேதா, அதர்வன வேதா எல்லாமே, இன்ஃபேக்ட் எதுவுமே விடாம அவர் யஜுர்வேதா எல்லாமே படிக்கிறாரு. படிச்ச அப்புறம் அவர் தீர படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவர் ஸ்டூடெண்ட் ஆறாரு. ஏன்னா அப்படியே வந்து டக்குன்னு ஒரு தடவை கேட்டு ஓகே ஐ எம் தி ஸ்டூடெண்ட் சைன் ஆஃப் எல்லாம் பண்ணல. அவர் அப்படி பண்ணி அவ்வளவு பக்தியா அவர் கத்துக்கிட்டு எல்லா பவரும் சாக்ஷாத் கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் இன்கார்னேஷன் ஆன பலராம் கிட்ட கத்துக்கிட்டு அப்புறமா பௌதிகத்தில் சுத்த கோஸ்வாமி சுகதேவ் கோஸ்வாமியோட செஷன் கேட்கிறார். அதாவது 7 நாட்கள்ல அவரை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா எடுத்து அவர் சொல்ற கதை தான் இந்த இன்னொரு கதை. சுத கோஸ்வாமியை எல்லாம் தெரிந்த, இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, விப்ராவா இருந்து பிராமணர்களா இருந்து அந்த சவுனுகா முனி தலைமை பெற்ற அந்த ரிஷிகள் எல்லாருமே அவர்கிட்ட இருந்து கேட்கணும்னு சொல்றாங்கன்னா அப்போ சுதாவோட பொசிஷன் எவ்வளோ. அவ்வளவு வருடங்களுக்கு முன்னாடி இந்த காஸ்டிசம் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, கிருஷ்ணாயிசம் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. கிருஷ்ணயிசம்ல இருந்ததால அவரை குவாலிஃபை பண்ணிட்டாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளும் கிருஷ்ணா கான்சியஸா இருந்தா எந்த லெவலுக்கு நம்மள அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும், பக்தியில் மாத்திரம் இல்ல நம்ம ஸ்திதியிலும் அப்படின்றத நான் இந்த ஸ்ரீமத் பாகவதம் செஷனை முடிச்சுக்கிறேன். வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதம் பாவனேவ வைஷ்ணவேவோ நமோ நமः. சோ சுத கோஸ்வாமி, சுகதேவ் கோஸ்வாமி 2 கதைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் பேரலா நடக்குது. சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் கிட்ட சொல்றாரு, இவர் பரீட்சித் கிட்ட சொன்னதை அதுக்கப்புறம், அதாவது இது நடந்தது ஆல்மோஸ்ட் அந்த கலியுகம் பிகினிங்ல, ரைட்? அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கிளியரா வந்து பாத்தீங்கன்னா சுத கோஸ்வாமி. சோ இதெல்லாம் ஒரு டைம் பீரியட் ஃப்ரேம் வந்து குரோனோலாஜிக்கல் டைம் பீரியட்ல நடக்கல, நம்மளுக்கு பேரலாவும் நடக்கல, நமக்கு அப்படியே எடுக்கிறாங்க. இது அந்த ஆர்டர்ல இல்ல, சுகதேவ் கோஸ்வாமியும் ஆர்டர்ல சொல்லல ஸ்ரீமத் பாகவதம். அவருக்கு அந்த அதனால இதே வருது அதே வருதுன்னு டைம் லைன்ஸ் வச்சு போக முடியாது, அவரு டக் டக்குன்னு சொல்வார். இப்போ நம்மளுக்கு நடக்கிற இன்னொரு கதை வந்து சுத கோஸ்வாமி நெய்மிஷாரயத்தில் சொல்ற கதையும் வரும். சோ ரெண்டும் நம்ம பேரலா பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா, माता जी, हरे कृष्ण माता जी, ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्ण माता जी। ஹரே Thank கிருஷ்ணா. you, Mataji. Hello, interesting and Mataji. Thank you, Mataji. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.